ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான இந்த ஒரு வீடியோவில் ஒரு அன்பாக்சிங் தான் பண்ண போகிறோம். ஸோ என்ன அன்பாக்சிங் வந்து நிறைய பேர் கண்டுபிடிச்சிருப்பீங்க, பட்டாஸ் தான். ஸோ யுவராஜ் பைரோ மார்ட்டில் தான் நம்ம வாங்கியிருக்கோம். ஸோ இது அதோடைய ப்ரைஸ் லிஸ்ட்டு. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், 2 பேஜ் 3 பேஜ் 2 பேப்பர் கரெக்டாக இருக்குது. ஸோ இந்த கடை வந்து எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா, மதுரை பைபாஸ் ரோட்டில் லொக்கேட் ஆகிருக்கு. ஸோ இது வந்து விலை கம்மியாகவே இருக்கும் பட்டாசு. ஏன்னு பார்த்தீங்கன்னா வந்து யுவராஜ் வந்து அவங்க ஓன் பிராண்டு. ஸோ அவங்களே வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறனால கொஞ்சம் கம்மியாக வரும். ஸோ கிட்டத்தட்ட வந்து 130+ ஐட்டம்ஸ் இருக்குது. ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் வந்து 20% ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் தராங்க நம்மளுக்கு. அதில் இருக்க ப்ரைஸ் போக நம்மளுக்கு 20% டிஸ்கவுண்ட் ஆகும். ஸோ இந்த வட்டியில் தான் நம்ம பட்டாசு இருக்குது. நாங்கள் அன்பாக்ஸ் பண்ணலாம். ஸோ என்னெல்லாம் இருக்குதுன்னு வந்து இன்றைக்கி ஒவ்வொன்றா ஓப்பன் பண்ணி வேணால் காணிக்கலாம். ஸோ இந்த கடையோடைய டீட்டெயில்ஸ் பற்றி வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். வேணா போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இந்த கடையோடைய லொக்கேஷனுமே கீழே கொடுத்துருக்கேன். ஸோ இந்த கடையில் இருந்து எடுத்த ரெண்டு மூணு வீடியோ கிளிப்ஸு, ஃபோட்டோ கிளிப்ஸ் இருக்குது. அது இந்த வீடியோடைய எண்டில் வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன், அதை பாருங்கள். ஸோ ஓப்பன் பண்ணால் டப்பா ஃபுல்லாகவே பட்டாசாக தான் இருக்குங்க. டப்பா சரியான வெயிட்டு பார்த்துக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம விஜிலி எடுத்துக்கலாம். ஸோ வந்து ஒரு ஸ்டாண்டர்ட் 100 பீஸ் விஜிலி, பீகாக் விஜிலின்னு சொல்லுவாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து கிரவுண்ட் செக்கர் ஸ்பெஷல். ஸோ கிரவுண்ட் செக்கர் ஸ்பெஷல் இது வந்து யுவராஜோடைய ஓன் பிராண்டு. ஸோ இதை ஓப்பன் பண்ணி அது சைஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். ஸோ ஓப்பன் பண்ணிடலாம். ஸோ எல்லா பட்டாசு மேலேயுமே வந்து ஒரு கிளாஸ் ஷீட் ஒட்டியிருக்காங்க. அந்த ஒரு பிளாஸ்டிக் கவர் உள்ள, அப்போ பட்டாசு வந்து ஈஸியாக வந்து கவுந்துராது. ஸோ சேஃப்டியாக இருக்கும் பட்டாசு. ஸோ கொஞ்சம் நார்மல் சைஸில் இருக்குது. ஒரு தரச்சக்கரம் யுவராஜ்ன்ற பிராண்டிங்கில் இருக்குது. ஸோ உள்ளே வச்சு அப்படியே எடுத்து வச்சிடலாம். ஸோ பேக்கிங்கே ஒவ்வொரு டப்பாக்கே நல்லா தான் இருக்குது. பேக்கிங்கு நீட்டாக இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இதில் மொத்தம் 10 பீஸ் வரும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டார் டேஸ்டில், அதாவது சார்ட்டுன்னு சொல்லுவாங்கள்ல அது. ஸோ இதையுமே ஓப்பன் பண்ணிடலாம். இது வந்து 18 இன்ச்சு சார்ட்டுன்னு நினைக்கிறேன். அதாவது ஒரு 1 ஃபீட் 1.5 ஃபீட் வரும்னு நினைக்கிறேன். ஸோ இதுவுமே அவங்க ஓன் பிராண்டு யுவராஜ். ஸோ இதாங்க சார்ட்டை. ஸோ நார்மலாக தான் இருக்குது எப்பவும் போல். ஸோ கிட்டத்தட்ட ஒரு 1.5 ஃபீட், ஆமாம் 1.5 ஃபீட் மேலே வரும். ஸோ நெக்ஸ்ட் வந்து ஸ்பார்க்லெஸ், எலக்ட்ரிக் ஸ்பார்க்லெஸ், யுவராஜோடைய தான் இதுவும். ஸோ இது வந்து 10 சென்டிமீட்டர் எலக்ட்ரிக் ஸ்பார்க்லெஸ். ஸோ இதில் வந்து ஒரு செட்டாட்டே வந்து வாங்கிட்டோம். ஸோ அதில் 5 பாக்ஸ் இருக்குது. ஒரு பாக்ஸ்க்குள்ளே 5 பீசஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ வந்து ஒரு பீஸ் வந்து ஒரு சாம்பிளுக்கு எடுத்து காணிக்கிறேன். ஸோ இதுக்குமே மேலே வந்து இந்த பிளாஸ்டிக் ரேப் வச்சுருக்காங்க. ஸோ இந்த இதில் இருக்குது. ஸோ இந்த சைஸில் தான் இருக்கும், 10 சென்டிமீட்டர் உள்ளது. ஸோ இதில் வந்து 10 சென்டிமீட்டர் சைடில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஹெலிகாப்டர். நம்ம போன வருஷமே வாங்கியிருப்போம் ஹெலிகாப்டர். அது நல்லா இருந்துச்சு. ஸோ அதான் இந்த வருஷமும் ஆர்டர் கொடுத்துட்டோம். ஸோ வெறும் 5 பீஸுக்கான பெரிய பாக்ஸுங்க. போன வருஷமும் இதே சைஸ் பாக்ஸ் தான் இருந்து, வெறும் 5 பீஸு. ஸோ இதில் வந்து சோட்டா பீம் தீம் வச்சுருக்கு. ஃப்ரெண்டில் வந்து வேறு ஒரு கார்ட்டூன், பேக்கில் சோட்டா பீம் தீம். சரிங்களா, வெறும் 5 பீஸு. 3 க்ரீனு 2 பிங்க் இருக்குது. ஸோ நான் ஃபங்க்ஷன் வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும், ஒரு சேஞ்சஸும் இருக்காது. ஸோ இந்த ப்ரொப்பலர் வந்து கொஞ்சம் ஹைட்டு போடுறதுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எல்லாத்துலேயுமே வந்து மிஷின் யூஸ் பண்ணியிருக்காங்க. அது கொஞ்சம் சேஃப்டியாகவும் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து அதே சார்ட்டை தான் திரும்பி இன்னொரு பாக்ஸு. இந்த சார்ட்டில் வந்து மொத்தம் 10 பீஸ் இருக்கும் உள்ள. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து கம்பி மத்தாப்பில் கோல்டன் கலர் சின்ன 7 சென்டிமீட்டர். இதில் வந்து 10 பாக்ஸு. இது செட்டாக தான் வரும், 10 பாக்ஸு. மினிமம் வந்து ஒரு 10 பாக்ஸ் வரும். இதில் நேராக சைடில் போட்டிருப்பாங்க யுவராஜ் ஸ்பார்க்கிள்ஸ் ஃபேக்ட்ரி. ஸோ இதில் 10 பாக்ஸ் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு பாக்ஸில் வந்து 10 பீசஸ் இருக்கும். அப்படின்னா 10 பாக்ஸில் வந்து ஒரு 100 பீசஸ் நம்மளுக்கு இருக்கும். இது வந்து அந்த 10 சென்டிமீட்டர் ஸ்பார்க்லஸோட சின்னதாக தான் இருக்கும். அப்புறம் 2 பீஸ் பட்டர்ஃப்ளை வாங்கியிருக்கோம். ட்ரோனை கம்பேர் பண்ணும்போது பட்டர்ஃப்ளை அதுக்கு ஈக்குவலாக வந்து இதாச்சு.
1 2 தாறுமாறாக போச்சு. மற்றபடி மற்றதெல்லாம் ஈக்குவலாக இருந்தது. நம்ம வந்து ஃப்ளாட்டாக வைக்கணும். ஸ்ட்ரெயிட்டாக வச்சு விட்டால் போகல, ஃப்ளாட்டாக வச்சா போகுது. ஸோ ஒன்றில் வந்து 5 பீஸஸ் வருது. ஸோ இதுலேயுமே மிஷின் 3 யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதேமாதிரி நம்ம இன்னொரு பாக்ஸ் வாங்கியிருக்கோம். ஒன்றில் 5, மொத்தம் நம்ம 10 பீஸஸ் வாங்கியிருக்கோம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து புல்லட் பாம். இது சின்ன பாம் தான். மொத்தமாக சின்ன டப்பாவில் போட்டு வந்துட்டாங்க. இது மொத்தம் 10 பீஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆமாம், 10 பீஸ் இருக்குது. ஸோ 3 க்ரீனு, மற்ற 7 இதில் இருக்குது, 7 ரெட்டு. ஸோ சின்னதாக தான் இருக்கும், ஆனால் அது சவுண்டு கொஞ்சம் நார்மலாக இருக்கும். ஸோ இதில் வந்து நார்மல் பேப்பர் 3 யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம போகோ ஒரு ஃபவுண்டன். அது ஒரு கலர்ஃபுல் ஃபவுண்டன், யுவராஜோடைய தான் இது. ஸோ போகோன்னு சொன்னோன்னா எல்லாருக்குமே எனக்கு கன்ஃபார்ம் சோட்டா பீம் தான் ஞாபகம் வரும். ஸோ இதில் வந்து 1 பீஸ் இருக்கும்ல. ஸோ இது கோல்டன் கிராக்லிங் எஃபெக்ட் உடையது. இது வந்து பொறியாக வரும். நம்ம பற்ற வச்சோன்னா பொறியாக வரும். ஸோ இது ஓப்பன் பண்ணிடலாம். ஸோ இது மேலே மட்டும் தான் செலக்டே போட்டிருக்காங்க. ஸோ ஓகே. நெக்ஸ்ட்னா இதில் வந்து ரொம்ப வெயிட்டாகவும் இருக்குது, ரொம்ப பெருசாகவும் இருக்குது. ஸோ இது டைமிங் தெரில, எப்படி பார்த்தாலும் 1 நிமிஷம் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா சைஸ் பார்த்தா கொஞ்சம் பெருசாக இருக்குது, நல்லா வெயிட்டாகவும் இருக்குது. இதுக்கு மேலே வந்து மிஷின் 3 வச்சுருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து கிரவுண்ட் சக்கர் பிக், அதே மாதிரி ஒரு பாக்ஸ் இன்னொன்று. ஸோ நெக்ஸ்ட் வந்து ஃப்ளவர் பாட் ஸ்பெஷல். இது வந்து யுவராஜ் நெக்ஸ்ட் அந்த இதோடைய தான், அவங்க ஓன் பிராண்டோடைய தான். ஸோ எல்லா இதுக்கு மேலேயுமே ஒரு பிளாஸ்டிக் ரேப் இருக்குது, 1 2 தவிர. ஸோ அது வந்து ரொம்பவே அது நீட்டாக இருந்தது இருக்குது பார்க்க. ஸோ இதுக்கு சைஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு விரலுக்கு அளவுக்கு தான் இருக்குது, விரலோட கொஞ்சம் சின்னது தான். ஸோ இதே மாதிரி இதில் 10 பீஸ் வந்துருக்கும். ஸோ ஒரு பாக்ஸ் அதில் வாங்கியிருக்கோம். ஸோ நெக்ஸ்ட்டு ஃபோட்டோ ஃப்ளாஷுமே சூப்பராக இருந்தது போன வருஷம் யூஸ் பண்ணதில். கொளுத்தி விட்டால் வந்து ரொம்பவே ப்ரைட்டாக ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி, அந்த ஃபோட்டோவில் வர ஃப்ளாஷ் மாதிரியே ரொம்ப ப்ரைட்டாகவே இருந்து அது நல்லா இருந்துச்சு பார்க்க. ஸோ இதில் 5 பீஸ் தான் வரும். ஸோ ஒரு பீஸ் வந்து இலவி இருக்குதுன்னு நினைக்கிறேன், அதை ஒட்டு ஒழுங்காக பண்ணாமல். ஸோ இதில் ஒரு பீஸ் இலவி இருக்குது. இதான் அதோடைய அந்த இது மருந்து. இதில் நம்ம 10 வருஷம் போதும் ஃபோட்டோ எடுக்க நினைக்கிறோம். ஃபோட்டோ ஃப்ளாஷ் மொத்தம் 5 பீஸ் தான். மற்ற எல்லாமே நல்லா ஒட்டியிருக்கு. அது ஒரே ஒரு பீஸ் வந்து ஒட்டு ஒழுங்காக பண்ணல, அவ்வளோதான். இது சும்மா வச்சாலுமே யூஸ் ஆகும், ஒழுங்காக தான் பண்ணும் ஃபங்க்ஷன். ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து அசோர்டட் கார்ட்டூன். இது வந்து தரையில் வச்சா புஷ்ஷுன்னு போவோமே, அதுதான். நார்மல் விஜய் அடியில் மேலே பிக்சர் போட்டு வச்சுருப்பாங்க. ஸோ இதுலேயுமே 10 பீஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். இது வந்து சுட்டி டிவிலருடைய கார்ட்டூன் நினைக்கிறேன், தெரில. ஸோ இதில் வந்து அந்த பிஜிலி அப்புறம் வந்து ஒரு டேப்பை சுட்டியிருக்காங்க, அவ்வளோதான். ஸோ இதில் வந்து 10 பீஸு அசோர்டட் கார்ட்டூன். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தா வந்து ஃப்ளவர் பாட் பிக்கு. ஸோ அப்போ அடுத்தது ஃப்ளவர் பாட் ஸ்பெஷல், இப்போ ஃப்ளவர் பாட் பிக்கு. இது ஃப்ளவர் பாட்ஸ், வேறு நார்மல் ஃப்ளவர் பாட்ஸு. ஸோ இதில் ஒரு பாக்ஸு. இது ஃப்ளவர் பாட் மீடியம் ஒரு பாக்ஸு. நெக்ஸ்ட் வந்து லெட்ஸ் பார்ட்டின்னு ஒரு ஃபவுண்டன் தான். இது வந்து க்ரீன் கலர் ஃபங்க்ஷனிங்கு. இது வந்து அவங்களுடைய ஓன் பிராண்டு. இதுவுமே வெயிட்டாக இருக்குது, அந்த போகோ கவர்மெண்ட்டு இது அதாவது வெயிட்டாக இருக்குது, அதே பெருசாகவும் இருக்குது. ஸோ இது க்ரீன் கலர் ஃபங்க்ஷனிங், அது வந்து கிராக்லிங் எஃபெக்ட்டு. இது க்ரீன் கலர் ஃபங்க்ஷனிங். ஸோ இதில் வந்து திரி இல்லை, உள்ளே ஒட்டி வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். எடுப்போம், ஆமாம் உள்ளே ஒட்டி வச்சுருக்காங்க, கட் பண்ணிடலாம். அந்த பாக்ஸ் சைட்லேயே அதே இதில் இருக்குது, ஃபேஸ்லேயே அதே மாதிரி தான் இருக்குது கிட்டத்தட்ட. உள்ளே வந்து ஸ்ப்ரைட்டுன்னு போட்டிருக்காங்க. ஸோ க்ரீன் கலர். ஸோ இதுலேயுமே கொஞ்சம் வெயிட்டாக தான் இருக்குது இதுவுமே. ஸோ இது வந்து நெக்ஸ்ட்டு எடுத்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தா வந்து கோல்டன் ஷவர், யுவராஜோடைய கோல்டன் ஷவர்ஸு. இதில் ஒன்று. ஸோ எத்தனை பீஸ் இருக்குன்றதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ஸோ யுவராஜோடைய பிராண்ட் எல்லாமே வந்து ஒரு பிளாஸ்டிக் ரேப் மேலே வச்சு தான் வருது. ஸோ
கவர் வந்து இப்படி நீட்டாக பேக் பண்ணியிருக்காங்க எல்லாமே. ஓப்பன் பண்ண முடியல, அந்தளவுக்கு பேக்கிங் இருக்குது. எங்கே கவர் வச்சுருக்கனே தெரில சில டைம். ஸோ ஓப்பன் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் யாராவது புதுசாக வந்துருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கனை தட்டி விடுவோங்க. ஸோ இந்த வீடியோவுக்கு மினிமம் ஒரு 100 லைக்ஸாவது கொடுங்க. ஸோ இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். ஸோ ஆமாம், 5 பீசஸ் வருது. சின்னதாக தான் இருக்குது, ஆனால் வெயிட்டாக இருக்குது. சின்னதாக தாங்க இருக்குது, ஆனால் வெயிட்டாக இருக்குது. ஸோ எல்லாமே ஒரே கலர், கோல்டன் கலர்ஸ். நம்ம கொளுத்தி விட்டால் வந்து கோல்டன் கலரில் பொரியாக வரும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தா வந்து சோட்டா பீம். இது வந்து ஒரு ஸ்கை ஷாட்டுன்னு நினைக்கிறேன், சோட்டா பீம். ஸோ இதில் வந்து அந்த சோட்டா பீம் ஃபோட்டோ வர போட்டிருக்கு ஃப்ரெண்டில். ஸோ ஓப்பன் பண்ணிடலாம். ஸோ 5 பீஸ் இருக்குதுன்னு நினைக்கிறேன். இல்லை வாங்க ஓப்பன் பண்ணலாம். இது மினி ஸ்கை ஷாட் தான். ஸ்கை ஷாட்டுக்குள்ளே பாக்ஸ்க்குள்ளே ஸ்டாண்டும் இருக்குது. நம்ம ஈஸியாக வந்து வைக்கலாம், கல் கடையெல்லாம் வைக்கணும்னு அவசியம் இல்லை. நீட்டாக ஸ்டாண்டும் இருக்குது. அப்படியே ஸ்டாண்டில் வச்சிட்டாலே போதும், ஈஸியாக முடிஞ்சிடும். ஸோ 5 கலர் இருக்குது. ரெட்டு, எல்லோ, பிங்க்கு, க்ரீனு, ப்ளூ. ஸோ என்ன கலரில் வரும்னு தெரில. ஸோ அதே கலரில் வந்தால் நல்லாயிருக்கும். ஸோ 2 ஸ்டாண்டு கொடுத்துருக்காங்க. ஸோ கீழே கரெக்டாக ஸ்டாண்டு நிற்கிது. ஸோ இந்த ஸ்டாண்டு வந்து மரத்தில் இருக்குது. ஸோ இதில் 5 கலர் இருக்குது. 5 பிங்க் கலர் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து crackling கோட்டி. ஸோ இதுவுமே வந்து ஒரு ஃபவுண்டன் டைப் தான். ஸோ இது அவங்களுடைய ஓன் பிராண்டில் வரக்கூடியது தான். ஸோ இது வந்து கொஞ்சம் பொறி வர்றது அதிகமாக இருக்கும். இந்த சவுண்ட் வந்து பாப்அப் சவுண்ட் வந்து பயங்கரமாக வரும் இதுலேருந்து. ஸோ இது மேலே வந்து ஒரு அந்த கிளாஸ் பேப்பரும் சில டைப்பும் ஒட்டியிருக்கு. ஸோ இதில் வந்து 3 பீஸ் வச்சுருக்காங்க நமக்கு. ஸோ இது வந்து ஒரு crackling கோட்டி, ஒரு கோல்டன் கலர் ஃபவுண்டனு. நார்மலாக தான் இருக்கும். அந்த பாப்அப் பொறி சவுண்டு மட்டும் அதிகமாக வரும். ஸோ இது வந்து 3 இது இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம 12 ஷாட்டு, 12 ஸ்டார்னு பேர் போட்டிருக்கு. ஸோ இதுவுமே யுவராஜோடையது தான். ஸோ பாக்ஸ் கொஞ்சம் பெருசாக இருக்குது, ஆனால் உள்ளே வந்து நார்மல் சின்ன சைஸில் தான் இருக்கும். ஸோ ஓப்பன். ஸோ நிறைய இடத்துல செலக்டே போட்டு வச்சுருக்காங்க. ஏன்னா பாக்ஸ் வந்து சின்ன ஒல்லியான கார்ட்போர்ட் பாக்ஸில் எல்லாமே விழுந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல போட்டிருக்காங்க. ஸோ உள்ளே இருக்குது பாருங்க 12 ஷாட். இது வந்து நல்லாவே கலர் வரும். ஒரு கூடிப்போனால் ஒரு 1.5 மினிட் டைமிங் வரும்னு நினைக்கிறேன். கீழே 12 ஷாட் பாக்ஸ் கடையில் கொஞ்சம் கார்ட்போர்டு கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரே ஒரு திரி இருக்குது. நம்ம 120 ஷாட்லலாம் 2 திரி இருக்கும் 2 சைடுமே. இதில் வந்து ஒரு திரி இருக்குது. ஸோ 12 டைம்ஸ் கரெக்டாக வானத்தில் போய் அடிக்கிற மாதிரி இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து 2 சவுண்ட் கிராக்கரு. ஸோ இது வந்து 2 சவுண்டில் கலரு. ஸோ வானத்தில் போய் ஒரு நார்மலான சின்ன கலரில் வெடிக்கும். ஸோ வெறும் 2 சவுண்டு பார்த்தீங்கன்னா வந்து வானத்தில் வெறும் பிஜிலி வெடி வச்சுருப்பாங்க. அது வானத்தில் போய் சும்மா வெடிக்கும். இது வானத்தில் போய் கொஞ்சம் கலராக வெடிக்கும். அப்புறம் குருவி வெடியில் வந்து 2 இடம் வாங்கியிருக்கோம். 2 பண்டிலு. ஒரு பண்டிலில் வந்து 10 பீஸ் இருக்கும். அந்த ஒரு 10 இதில் ஒரு பேக்கெட்டில் வந்து 5 பீஸ் இருக்கும் குருவி. இது 2.25 இன்ச்சு குருவி. ஸோ அப்படின்னா ஒரு 50 பீஸ் குருவி பக்கம் வரும், 100 பீஸ் குருவி பக்கம் வரும். ஸோ பாக்ஸில் வேறு எதுவும் இல்லை, லக்ஷ்மி வெடி மட்டும்தான் இருக்குது. ஸோ இது வந்து 3.5 லக்ஷ்மி. ஒரு பண்டில் 5 பேக்கெட்டு. இது வந்து கொஞ்சம் பேப்பர் சுட்டு கம்மியாக இருக்கக்கூடியது, கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ இதில் வந்து பேப்பர் சுற்று அதிகமாக இருக்கும். இது வந்து 4 லக்ஷ்மி. ஸோ இதுவுமே 5க்கு 5. ஒரு பேக்கெட்டில் 5 இருக்கும். ஒரு பண்டிலில் வந்து 5 பேக்கெட் இருக்கும். மொத்தம் 25 வெடி இருக்கும். ஸோ டப்பாவில் அவ்வளோ தான் இருக்குது. ஸோ வேறு எதுவுமே இல்லை. ஸோ இவ்வளோ தாங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லாத்தையுமே நீட்டாக அடுக்கி வச்சாச்சு. பாருங்க எவ்வளோ பட்டாசு இருக்குன்னு. இதுக்கு விலை எவ்வளோன்னு தெரிஞ்சுன்னா கீழே கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த
யுவராஜோடைய ஃபயர் ஒர்க்ஸோடைய அந்த ஏரியா ஒரு கிளிப்பு. ஸோ எப்படி இருக்குன்ட்டு நீங்களே பாருங்கள். ரொம்பவே பெருசாக இருக்குது. ஸோ ஃப்ரண்டில் இருக்கிற இடத்துல எல்லாமே வந்து டிஸ்பிளே ஐட்டம் தான் இருக்குது. தனியாக பேக்கில் ஒரு இது இருக்குது, அதில் தாங்க இது இருக்குது, நம்ம பேக் பண்ணி தருவாங்க.